வணக்கம் நண்பர்களே. Tda2030 5.1 மேனுவல் ஆம்பிளிஃபையரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு என்னென்னா, சரவுண்டு ஸ்பீக்கரில் எஃப்எம் சவுண்டு மாதிரி, அதாவது இரைச்சல் மட்டும்தான் இருக்குது, சவுண்டோடு சேர்ந்து இரைச்சல் ரொம்ப இருக்குது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு வந்துச்சுன்னா இது என்ன ஃபால்ட்டாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ சரவுண்டு சேனலில் மட்டும் உங்களுக்கு எஃப்எம் சவுண்டு மாதிரி கேட்குறது தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாட்டெலாம் வச்சோம்னா இரைச்சலோடு படிக்கும். இப்போ நான் இத்தனைக்கு இந்த கண்ட்ரோலில் இன்புட் லைனை எடுத்து விட்டாலும் அந்த இரைச்சல் சவுண்டு இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ஐசி தான் கம்ப்ளைண்ட் இருக்கணும். நம்ம ஐசியை மாற்றிட்டு அந்த ஃபால்ட்டு சரியாதான்னு பார்க்கலாம். எனக்கு யூஎஸ்பி தான் ஓடுது, ஆனால் எஃப்எம் சவுண்டு மாதிரி கேட்குது. இன்புட் சிக்னல் கொடுத்தா படிக்குது. இப்போ இதில் வந்து இந்த சேனலில் தான் அந்த சரவுண்டு சேனலு. இது ஐசியை மாற்றிட்டு நம்ம ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆம்ப் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஆடியோ பொருள் அந்த Tda2030 ஐசியை மாற்றிட்டு நம்ம ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டீசால்டர் விற்க வச்சு நம்ம அந்த ஐசி காலில் டீசால்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஸ்பீக்கர் ஒயர்லாம் கழட்டி விட்டு அந்த ஐசியை எடுத்துக்கலாம். இது Tda2030. கரெக்டாக அந்த மைக்கா சீட்லாம் கரெக்டாக வைக்கணும். இது Tda2030 ST ஐசி நான் மாற்றுறேன். இப்போ கரெக்டாக அந்த ஹீட் சிங்க்கு பிளேட்டுக்கு மேலே அந்த மைக்கா சீட் இருக்குது பார்த்திங்களா, அது கரெக்டாக வைக்கணும். ஐசி வந்து பாடியாக இருக்கக்கூடாது. பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தின்னரை போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டோம். எப்போயுமே ஐசி மாற்றின பின்னாடி தின்னர் போட்டு க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு அது உள்ளே அந்த ஐசிக்கு அந்த பிளேட் வச்சு டைட் வச்சுக்கலாம். இப்போ கழட்டி விட்ட ஸ்பீக்கரை பூரா வயரை பூரா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே வச்சு நம்ம ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ அந்த நாய்ஸ் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ ஐசி மாற்றின பின்னாடி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை, இரைச்சல் நாய்ஸ் இல்லை, நல்லாயிருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த ஆம்பிளிஃபையரில் இந்த ஃபால்ட் அட்டன் பண்ணேன், அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு சர்வீஸ் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.